ஃபர்ஸ்ட் ஏடிஆர் மோட் போடுறது. ஓகே போடுங்க. ஏடிஆர் மோட்ல வந்து பாத்தீங்கன்னா பவர் ஆன் பட்டன். ஸோ இது பவர் பட்டனை ஆன் பண்ணிட்டு பீன் இருக்குல்ல இது ப்ரோக்ராம் பட்டன். ஸோ இதை வந்து 2 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணணும். 1 2 ஓகேங்களா. ஸோ மறுபடியும் பவர் ஆஃப் பட்டன் ஓகேங்களா. திருப்பியும் ப்ரோக்ராம் பட்டன் ஆஃப்ல இருக்கும் போதே 1 2 இந்த பீப் சவுண்ட் கேட்டு ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் பவர் ஆன் பட்டன். இந்த பீப் சவுண்ட் கேட்டு எல்லாமே ஆஃப் ஆயிடும். எல்லா லைட்டுமே எரிஞ்சிட்டு ஆஃப் ஆயிடுது. ஸோ இங்க பிளிங்க் ஆகுது இல்லையா, ஸ்டார்ட் அண்ட் பாஸ் பட்டன் மேல பாத்தீங்கன்னா எல்இடி பிளிங்க் ஆகும். ஸோ ஃபைனலா ஏதோ ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா டைமிங் கொஞ்சம் பீக்கா போட்டு அகைன் நான் ஏடிஆர் மோட் போடுறேன். ஆன் சரி ஓகே ஆன் பண்ணிட்டு ப்ரோக்ராம் பட்டனை 2 டைம் பிரஸ் பண்ணுங்க. ஆஃப் பண்ணுங்க. திருப்பி 2 டைம்ஸ் பிரஸ் பண்ணி பஸர் சவுண்ட் கேட்கும். ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு எல்லா லைட்டும் பிளிங்க் ஆகும்போது ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா ஏடிஆர் ஸ்டார்ட் ஆயிடும். எரர் கோட் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி கிளியர் ஆகும். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சால்ட். ஸோ அதுக்கு எப்படின்னா ஆன் பண்ணணும். இந்த பட்டன் இருக்கு இல்லையா, சரி ஆமா, ஆஃப் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பட்டன் லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா இந்த பீப் சவுண்ட் கேட்டு ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் ஆன் பண்ணுங்க. சோ இது சால்ட் சிம்பிள் காட்டும், எஸ் சிம்பிள் காட்டும். லெவல் வந்து கஸ்டமரோட வீட்டுக்கு ஆர்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி லெவல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சோ ஃபைனல் லெவல் 5 ஓகே வச்சிட்டு ஃபைனல் வந்து ஆஃப் பண்ணாதான் செட்டிங் ஆகும், அந்த லெவல் சேஞ்ச் ஆகும், 5ல மாறும். அகைன் வந்து ரேபிட் சாரி ரின்சைடுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு இந்த பட்டனை வந்து 1 2 3 இந்த பஸர் சவுண்ட் கேட்டோடனே ஆன் பண்ணுங்க. ஸோ இது ரின்சைடோட லெவலை ஹார்ட்னஸ் ஏற்றுரும். ஸோ லெவல் 5 வச்சுட்டு இந்த செட்டிங்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக அந்த லெவலில் செட் ஆகும். ஸோ 3